11 வெறும் 18000 ரூபாய்க்கு தரும். பேக் டோர் மட்டும் கிராக்கு, டிஸ்பிளேல கிளாஸ் கிராக் ஆயிருக்கு, ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு, டிஸ்பிளேல பேச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, வெறும் கிளாஸ் மட்டும் தான் கிராக் ஆயிருக்கு, பர்ஃபெக்டா யூஸ் ஆகுது. ஃபங்க்ஷனல்ல எந்த ப்ராப்ளமும் கிடையாது, கேமரா எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யுது. 16GB 256GB மெமரி, 16GB 256GB மெமரி, OnePlus 11 வெறும் 18000 ரூபாய்க்கு. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.